ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கு பவர்ஃபுல்லான கம்ப்ரெஸரை தேடுறீங்களா? அப்போ இந்த கம்ப்ரெஸர் உங்களுக்கு தான். 15 HP பேஸ் மவுண்ட் கம்ப்ரெஸர் எப்படி ஒர்க் ஆகுது, யாருக்கு யூஸ் ஆகுது, என்ன அட்வான்டேஜ் இப்போ பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 15 HP பவர்ஃபுல் மோட்ரு, ஹெவி டியூட்டி பர்ஃபார்மன்ஸ், கண்டினியூ ஏர் சப்ளை, லோ வைப்ரேஷன், இண்டஸ்ட்ரியல் யூஸுக்கு சூட்டபிள். இந்த கம்ப்ரெஸரோட யூஸ் பண்ணால் என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, வேலை ரொம்ப ஸ்பீடாக போகுங்க, ஏர் ப்ரெஷர் சூட்டபுளாக கிடைக்குங்க, லாங் லைஃப் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். இந்த கம்ப்ரெஸர் எப்படி ரன் ஆகுதுன்னு வீடியோ பார்ப்போமா? இது உங்களுக்காக. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.